Hi friends, welcome to Anu Treats. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி நல்ல ஒரு சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போறோம். இது இட்லி தோசை சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிடுறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். இங்க நான் 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் panல 1 ஸ்பூன் நம்ம எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம நல்ல எண்ணெயில ஃப்ரை பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். ஒரு பாதி ஸ்பூன் சோம்பு, ஒரு பாதி ஸ்பூன் சீரகம், ஒரு 4 லவங்க, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு ஸ்பூன் கசகசா. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு மடங்கு அளவுக்கு பூண்டு, ஒரு மடங்கு அளவுக்கு இஞ்சி நம்ம அதுவும் இதிலே போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது போல் நம்ம எல்லாம் எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம ஆட்டி செஞ்சால் சிக்கன் கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச கொப்பரை ஒரு பாதி கப் அளவுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல காஞ்ச கொப்பரைக்கு பதிலாக நீங்கள் பச்சை தேங்காய் கூட போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் இப்போ இது இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். அதில் வெங்காயம் நல்லா ஃப்ரையாக இருக்குது. இப்போ நம்ம சிக்கன் பீஸு இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போட்டிருக்கிறேன். ஒரு பாதி ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா இந்த மாதிரி வதங்கட்டும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து இதில் போட்டுக்கலாம். கிரேவி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கங்க. நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது லிட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு 4 நிமிஷம் இருக்கட்டும். எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. கிரேவி நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது மேலே கொஞ்சமாக நம்ம கசூரி மேத்தி போட்டுக்கலாம் அந்த ஃப்ளேவருக்காக. நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களை அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல ரெசிபியோட மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.